நான் என்னோட கையில வச்சிருக்கிற இந்த குச்சியை பாருங்க, ரொம்ப மெலிசா ஃபிளெக்சிபிளா இருக்கு. இதை நான் வேகமா காத்துல மூவ் பண்ணும்போது ஒரு சவுண்டு கேட்கும்ல, இதை எல்லாருமே மோஸ்ட்லி கேட்டிருப்பீங்க. இது போன்ற தின் ஃபிளெக்சிபிள் ஆப்ஜெக்ட்ஸை காத்துல முன்னுக்கும் பின்னுக்கும் அசைக்கும் போது அதை சுத்தி உள்ள ஏர் மாலிக்யூல்ஸை வைப்ரேட் பண்ணி ஒரு வேவ் பேட்டர்ன் கிரியேட் ஆகும். அதாவது தண்ணியில போட் போறப்போ அலைகள் உருவாகுதுல்ல, அது மாதிரி அந்த வைப்ரேஷன் தான் நமக்கு சவுண்டா காதுல கேட்குது. அந்த பொருளோட சைஸ், ஷேப், யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல், அது மூவ் ஆகிற ஸ்பீடு அண்ட் காத்தோட டைரக்ஷனை பொறுத்து அதுலேருந்து கேட்குற சவுண்டு வேறுபடும். இந்த பிரின்சிபலுக்கு பேரு ஏரோ எலாஸ்டிக் ஃப்ளட்டர். இது உண்மையிலேயே ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அண்ட் ஏரோடைனமிக்ஸ்ல இது ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி. ஏரோநாட்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் லைக் ஏர்கிராஃப்ட் டிசைனிங், பெரிய பெரிய பாலங்கள் கட்டுமானத்தில், பில்டிங்ஸ் கட்டுமானம் போன்ற அப்ளிகேஷன்ஸ்லாம் இந்த ஏரோ எலாஸ்டிக் ஃப்ளட்டர் கன்சிடர் பண்ணி தான் டிசைன் பண்ணுவாங்களே. ஏன்னா இந்த ஃப்ளட்டர் தான் ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம். எக்ஸாம்பிளுக்கு, ஒரு ஏர்கிராஃப்ட் டிசைனில் இந்த ஃப்ளட்டர் கன்சிடர் பண்ணாமல் டிசைன் பண்ணால் என்ன ஆகும்னு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏர்கிராஃப்டோட ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக ஆக அது மேலே படுற காத்தோட ஃபோர்ஸும் இன்க்ரீஸ் ஆகி ஏர்கிராஃப்டோட ஸ்ட்ரக்சரில் டேமேஜ் ஏற்பட்டு பெரிய விபத்துக்கு உள்ளாக வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த ஏரோ எலாஸ்டிக் ஃப்ளட்டரை கன்சிடர் பண்ணி தான் இது போன்ற அப்ளிகேஷன்ஸில் டிசைன் பண்ணுவாங்களே.